ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது ஒரு ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ தான். ரிலாக்ஸ் பிராண்டோட சானா ஸ்டீமர்னு கூட சொல்லலாம், இல்லை ஃபேஷியல் சானான்னு கூட சொல்லலாம். இப்போ ஊரெல்லாம் வியாதி பரவிட்டு இருக்கு. எஸ்பெஷலி த்ரோட் பெயினோ இல்லை கண்டினியூவாக தும்மலோ இல்லை சளி பிடிக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து ஃபேஷியலுக்கும் நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்டோட ரேட் என்ன, இது எங்கே வாங்கினன்றதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் 3 டைப்பாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வேற வேற நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஃபேஸுக்கு நீங்கள் ஃபேஸில் வந்து மசாஜோ இல்லை வந்து ஃபேஷியலோ பண்ணிவிட்டு ஸ்டீம் எடுக்கிறதுக்காக வர்றது. இதை வந்து கொஞ்சம் தூரத்திலே வச்சு ஸ்டீம் எடுத்துக்கங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு பக்கத்தில் ரொம்ப எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஸ்கின்னு வந்து ஆவி அடிச்சிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக் ஆகிடும். ஸோ பி கேர்ஃபுல். கொஞ்சம் தூரத்திலே நீங்கள் பண்ணாதான் உங்கள் ஸ்கின்னுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லாமே செப்பரேட் பார்ட்டு தான். இதை நம்ம வந்து ஒன்று ஒன்றா அசம்பிள் பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு, ஸ்விட்ச் போட்டாச்சு. ஸ்விட்ச் போட்ட உடனே ஒரு 2 நிமிஷத்தில் புகை வர ஆரம்பிச்சிடும், அதாவது ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடும். உங்கள் ஃபேஸுக்கும் உங்களோட ஸ்டீமருக்கும் அட்லீஸ்ட் இந்த அளவுக்காவது கேப் இருக்கணும். அப்போனா மட்டும்தான் ஸ்டீம் வந்து உங்கள் மூஞ்சில் நல்லா படும், உங்களால் ரொம்ப நேரம் காட்ட முடியும். கொஞ்சம் க்ளோஸாக எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா மூஞ்சில் ஆவி அடிச்சிடும். ஸோ ஸ்கின்னு நல்லா இருக்காது, அதுதான் சொல்ல வரேன். இது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு இருக்கிற டயத்தில் யூஸ் பண்ணுறது. இதுவுமே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஸோ ஈஸி ஹேண்டில்னு சொல்லலாம். இப்படி நோஸை வந்து வச்சு நம்ம ஆவி பிடிக்கலாம். இது ஆவி பிடிக்கும் போது இந்த தண்ணியில் கொஞ்சமாக நீங்கள் விக்ஸோ இல்லை வந்து ஏதாவது தைலமோ சேர்த்து நீங்கள் ஆவி பிடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து தொண்டை, ஃபேஸு எல்லாத்துக்குமே ஆவி பிடிக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இதுவுமே நீங்கள் ஒரு தூரத்தில் வச்சு தான் பண்ணணும். க்ளோஸாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஆவி அடிச்சிடும். வேணால் நீங்கள் ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸாக வச்சுக்கலாம், நல்லா ஸ்டீம் வரும். இவ்வளோதாங்க இந்த ப்ராடக்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.